ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இனி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, மிட் மார்னிங், அதாவது ஆஃப்டர்நூன் சொல்ல முடியாது, பிரன்ச் டைம் சொல்லலாம். லஞ்சுக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இடையில ஒரு 11 o'clock போல். சரி, பிரேக்ஃபாஸ்ட் வந்து கார சட்னி இட்லியும் செஞ்சேன். சரி, மிஷினில் துணி போடலான்னு வந்தால் ஃபுல்லாக இந்த வாஷிங் மிஷின் மேலே கச்சனும் மிஷினே துடைக்காத மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக இப்போ ரிலேட்டிவ்ஸ்லாம் வீட்டுக்கு வந்ததால் கொஞ்சம் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணல. சமைக்கிறது, வெளியே போகிறது, இதேமாரி வேலை கரெக்டாக இருந்துச்சுன்னா என்னால் பண்ண முடியலைங்க. அப்புறம் தண்ணி வந்து குடித்தோன்னா அப்படியே வச்சுருவோம். அப்புறம் அது எடுத்து, ஏன்னா சமையல் கட்டு உள்ளே போயிட்டு வைக்கணும் இல்லைங்களா, அதனால் இங்கே வச்சுருவோம். அப்புறம் ஒட்டுக்காய் எல்லாத்தையும் போட்டுருவேன். அப்புறம் முன்னாள் வந்து பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் உரிச்சு வச்சுருந்தேன். எப்போ நான் முன்னாள் கொஞ்சம் உரிச்சு வச்சுருவேங்க. ஏன்னா அன்றைக்கே ஹரிபரியாக நான் வந்து செய்ய மாட்டேன். எப்போவுமே ஒரு டைம் கொடுப்பேன். எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்குது. எல்லாமே வந்து எப்படி சொல்கிறது, ஒரு சிலர் வந்து பூண்டு தோல் உரிக்காமல் கூட அப்படியே தூக்கி போட்டு செய்வாங்க. அதுமாரிலாம் நான் எப்போவுமே செஞ்சதில்லை, செய்யவும் மாட்டேங்க. அதுவும் இல்லாமல் ஆம்பளைங்களுக்கு வந்து பூண்டு தோல் வந்து அப்படியே ஃபுல்லாக போடக்கூடாது, பூண்டு தோலோட அவங்க சாப்பிடக்கூடாது. அதனால தாங்க. ஸோ வந்து நான் வந்து எப்பவுமே உரிச்சு தான் போடுவேன். ரொம்ப ரேர் தான். நான் அப்போ கூட மிக்சியில் நல்லா அரைச்சி தான் போடுவேன். அப்படி ஒருவேளை ரேராக அப்படி போடுறதுனா கூட சரின்ட்டு மிஷினில் துணி போட்டுடலான்னு தாங்க போட்டுட்ருக்கேன். மிஷினே ஃபுல்லாகிற அளவுக்கு துணி இருந்துச்சு. அவ்வளோ துணி எங்கே இருந்தால் 2 நாள் தான் ஆகுது, அவ்வளோ துணி சேர்ந்து போகுது. ஒரு குழந்தை இருந்தால் வீட்டில் அவ்வளோ துணி சேரும் போல். அவன் துணி, என் துணி, அவங்க அப்பா துணி, சரின்ட்டு எல்லாமே சேர்த்து போட்டு ஒரு சில துணி மட்டும் கொஞ்சம் ஹேண்ட் வாஷ் பண்ணலான்ட்டு வச்சுருக்கேங்க. ஒயிட் ட்ரெஸ்லாம் மோஸ்ட்லி நான் வந்து ஹேண்ட் வாஷ் தான் பண்ணுவேன். அது மட்டும் நான் வந்து மிஷினில் போட மாட்டேன். ஏன்னா ஒரு பழுப்பு நிறத்தில் மாறிடும். இப்போ பாருங்கள், ஒயிட் ட்ரெஸ்லாம் தனியாக எடுத்து வச்சுருவேன். அவங்க அப்பா இதுக்கு முன்னாடி கம்பெனிக்கு வந்து ஷர்ட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து நான் அதையும் வந்து ஹேண்ட் வாஷ் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து டிஷர்ட்டாக மாற்றிட்டாங்க. ஸோ அதையும் இப்போ நான் மிஷினில் போட ஆரம்பிச்சிட்டேங்க. மிஷினில் போட்டு திருப்பி தான் உணர்த்துறேன், ஏன்னா வெளுத்துருவோன்ட்டு. இப்போ நம்ம தனியாக சர்ஃப் போட்டு அந்த ஒயிட் ட்ரெஸ் மட்டும் ஊற வச்சுக்கலாம். இது ஃபுல்லாக ஹேண்ட் வாஷ்க்கு. அப்புறம் இது மிஷினில் போடுறது தனியாக லிக்விடும் கொஞ்சம் டிட்டர்ஜென்ட்டும் போட்டு அலசி அதை குலுக்கி வச்சுட்டேன். நான் அப்படியே பவுட்ரு போட்டோம்னா திரியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அப்படியே கரைச்சி அப்படியே நான் ஊற்றிடுவேன். அதில் கொஞ்சம் லிக்விடும் ஊற்றுவேன். இதில் சர்ஃப் போட்டு நல்லா ஊற வச்சாச்சு. ஒரு 1/2 மணி நேரம் ஊறட்டாங்க. அப்புறம் வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே தனுக்கு வந்து சுண்டல் கொடுக்கலான்னு வந்தாங்க. அதாவது என்ன சொல்கிறது, இந்த சுண்டல், மூக்கடலை சுண்டல். அது வந்து நல்லா இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்ருந்தான் அவன். பிரேக்ஃபாஸ்ட் வேலை முடிஞ்சிடுச்சு. ஸோ வந்து அரிசி ஊற வைக்க தாங்க வந்திருக்கேன். அரிசி வந்து ஊற வச்சுக்கலாம். அப்போ ஊறினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாப்பாடும் வந்து கொஞ்சம் கொட்டையாக இல்லாமல் கொஞ்சம் மெலிசாக வெடிக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு ஊர்லனா அரிசி வந்து கொஞ்சம் தடிமமாக வந்து வெடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் எப்பயும் ஒரு 1/2 மணி நேரமாவது ஊற விட்டுருவேங்க. அப்புறம் அந்த அரிசியும் காலி ஆயிடுச்சு. ஸோ வந்து புதுசாக வந்து அரிசி வாங்கிட்டு இருந்திருந்தாரு. அதையும் வந்து ரீஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ தான் கழுவுனேன். இது வந்து அவ்வளோ அழுக்காக மாட்டேங்குது. அதனால் நான் வந்து இப்போ வாஷ் பண்ணல. இல்லைனா வாஷ் பண்ணிவிட்டு கொட்டி தாங்க வைப்பேன் ரீஃபில் பண்ணும் போது. நாங்கள் வந்து ஒரு சிப்பெல்லாம் எடுத்தால் எங்களுக்கு வந்து வண்டு வச்சுது, வேஸ்ட்டாக போயிடுது. ஸோ வந்து நாங்கள் அவ்வளோலாம் குவான்டிட்டி வாங்குறதே இல்லை. ஒரு 5 கிலோ தான் வாங்குகிறோம். அதுவே எங்களுக்கு 1 மந்த் வருது. நான் அவங்க அப்பா கம்பெனிலே சாப்பிட்றாரு. ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்னா, செகண்ட் ஷிஃப்ட்னா மட்டும்தான் 2 வேளை வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஸோ வந்து அதனாலே எனக்கு ரைஸ் காலி ஆக மாட்டேங்குது. தனு வளர்ந்தானாவோ காலி ஆகுமா என்னன்னு தெரியல. அப்போ தான் கொஞ்சம் ஒரு சிப்பு வாங்குவோமா என்னன்னு தெரியல. நான் ரொம்ப ரைஸ் சாப்பிட மாட்டேன். இப்போலாம் வந்து கொஞ்சம் டயட் ஃபாலோ பண்ணணுன்னு மதியானம் ஆஃப்டர்நூன் ஒரே ஒரு சப்பாத்தி செய்கிறேன். கொஞ்சம் ரைஸ் சாப்பிட்றேன், கொஞ்சம் காய்கறிகள் சாப்பிட்றேன். அப்புறம் வந்து பூ வந்து நேற்றே விலாகில் பார்த்துருப்பீங்க, விற்றுட்டு வந்திருந்தாங்க. ஸோ வந்து நான் நைட்டே வாங்கி வச்சிட்டோம். சரி, உருளியில் போட்டு வைக்கலாம். காம்பு இல்லாத பூ எப்படியும் இருக்கும், 1-2 மேக்ஸிமம். ஸோ வந்து அதை உருளியில் போகலாம் தாங்க தேடினேன். ஆனால் ரொம்ப காம்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. 1-2 தான் காம்பு இல்லை. ஒரு பூ சின்னதாக இருந்துச்சு. ஸோ அதையும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஆனால் பூ வந்து கொஞ்சம் உதிர்துங்க. அவங்க பேக்கெட் 20 ரூபான்னு சொன்னோடனே இன்னும் இவ்வளோ பூ 20 ரூபாய்க்கு தராங்களேன்னு ஆச்சரியப்பட்டேன். பார்த்தா
மாதிரி தான் தெரியுது. அது 2 நாள் மேலே தாங்காது போல். எப்படி நான் கிருத்திகைலாம் வச்சுன்னு இருப்பேன் தெரில. வெள்ளிக்கிழமை கிருத்திகையும் அமாவாசையும் ஒன்றா வேறு வருது. சரி, அதுக்காக தான் பூ வாங்கினேன். சாமிக்கு பூஜை போடலாம், உருளிலையும் போட்டு வைக்கலாம். உருளியில் போகிறதுக்கும் பூ இல்லை, செடியிலையும் வந்து பாரிஜாதமும் பூ பூக்க மாட்டேங்குது, அந்த இந்த பூவும் பூக்க மாட்டேங்குதுங்க. அரளி பூவும் விநாயகருக்கு போடுவாங்க இல்லைங்களா, அந்த பூவும் பூக்க மாட்டேங்குது. ஸோ அதனாலே வாங்கினேன். இங்கே பார்த்தா இது தாங்குமா என்னன்னு தெரியல. சரி போட்டு வைப்போம் பார்த்துக்கலான்ட்டு. எப்படி பிச்சு தான் போட போகிறோம், இல்லை நம்ம வந்து ஒரு டைம் பிச்சு போடுவோம் இல்லைங்களா, சரி பிச்சு தானே போட போகிறோம் அப்படின்னு ஒரு மைண்ட் தாட்டில் வச்சுட்டு எடுத்து வச்சுருக்காங்க பூவெல்லாம். அதுக்குள்ளே தனு ஒரே அட்ரோசிட்டி செய்யுங்க என்கிட்ட வந்து. பன்னீர் ரோஸு செம்ம வாசனைங்க. அந்த உருளியில் பூ போடும் போதே வாசனை கமகமன்னு இருந்துச்சு. அன்றைக்கி டே ஃபுல்லாக அங்கே வாசக்கால் நம்ம உட்காரோம் இல்லைங்களா ஈவினிங் டைமில், அப்போ கூட அந்த பன்னீர் ரோஸ் வாசனை ரொம்ப ப்ளசண்ட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. எதுக்கு பூ போடுறோமோ இல்லையோ, ஆக்சுவலாக உருளியில் போட்டால் திருஷ்டி கலையும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து நல்லா இருந்துச்சு இந்த பன்னீர் ரோஸ் வாங்கி போட்டதுக்கு. சாமந்தியும் வச்சுருந்தாங்க. ஸோ நான் வந்து யோசித்தேன், அத்தையும் வந்து ஊர்லேருந்து வரும்போது சாமந்தி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நம்மளும் வந்து அதுக்கு அன்றைக்கி தான் சரி ஃப்ரைடே வருதுன்னு வாங்கிட்டேன் நானும். அதனால சாமந்தி போட்டு ரொம்ப போர் அடிச்சதுனால சரி இந்த தடவை பன்னீர் ரோஸ் வாங்கலாம், சாமிக்கும் போடலாம் உருளியிலும் போடலான்னு வாங்கினேன். அவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கொஞ்சம் பாரிஜாத இலையை வச்சு கொஞ்சம் மேட்ச் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சம் ரீஃபில்லிங் பண்ணுற ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. இப்போல்லாம் குண்டு மிளகா வாங்குறேன் நல்லா இருக்குன்ட்டு. இந்த சட்னிலாம் அரைக்கும் போது சூப்பராக டேஸ்ட் நல்லா வருது. ஆனால் பட் கம்மியாக போடணும், ஏன்னா காரம் ரொம்ப உரைக்கும் அது. அதனால் அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான் இப்போது ரீசன்ட் டேஸில். துணியும் வந்து வாஷிங் மிஷினில் போட்டதெல்லாம் வந்து கம்ஃபர்ட்லாம் போட்டு இது பண்ணியாச்சு, எடுத்து உணர்த்தியும் ஆச்சுங்க. அப்புறம் வந்து ஈவினிங் போல் மல்லிகைப்பூ வாங்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது கட்டலான்ட்டு கட்டிட்டுருந்தோம். அதுக்குள்ளே தனு வந்து மிக்சர் ஜார் கூடன்னு ஒரே அடம் பண்ணி எங்கிட்ட வந்து வாங்கிட்டு வந்து அவர் அரைக்கிற மாரி சவுண்டெலாம் விட்டுருந்தாரு. அப்புறம் வெங்காய தோசை சாப்பிட்ணும், அதான் ஊத்தப்பமே செஞ்சு சாப்பிட்ணும், ஒரே கிரேவிங்ஸாக இருந்துச்சுங்க. ஸோ வெங்காயத்தை ஒன்று கட் பண்ணிவிட்டு நல்லா தோசை மாவில் போட்டு நல்லா 2 பக்கம் திருப்பி போட்டு சூப்பராக முறுமுறுன்னு சாப்பிட்டாச்சு. அது கூட கார சட்னி பர்ஃபெக்ட் மேட்ச்சு. தண்ணி கேட்டான்னு தண்ணி பிடிச்சி கொடுத்தேன். ஆனால் வந்து அது வாங்கி பார்த்துட்டு ஒரே கத்து திருப்பியும் ஃபில் பண்ணி கொடுன்ட்டு வேணாவா இந்த வேலைக்கு தான் கேட்டியா?